ஹலோ கைஸ், என் பொண்ணுக்கு ரொம்ப சளி ஜுரம். அதனால் நான் சளி ஜுரம் இரும்பலை சரிப்படுத்துறதுக்காக ஒரு கஷாயம் ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு நான் கற்பூரவள்ளி தழையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். 2 பட்டை, 2 துண்டு லவங்கம், 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி போட்டு நல்லா இதை வறுத்துட்டு கஷாயத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதி விட்டுருங்க. இதில் நான் ஒரு துண்டு இஞ்சி தட்டி போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன பீஸ் வெல்லமும் போட்டிருக்கேன், கற்பூரவள்ளி இலையும் போட்டு நல்லா கொதி விட்டுருங்க. இப்போ நான் பாப்பாக்காக டீ மாதிரி கொடுக்கறதுக்காக ஒரு கொஞ்சமாக டீத்தூள் போட்டிருக்கேன். டீத்தூள் போட்டு நல்லா கொதி விட்டு 1 கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் ஆகிற மாதிரி நல்லா கொதி விட்டு ஃபில்ட்ரு பண்ணி, பாப்பா கசப்பாக இருந்தால் குடிக்க மாட்டான்றதுக்காக நான் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாப்பா கஷாயம் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறா பாருங்கள்.